தளத்துக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் நல்வரவு. இந்த பூஜையை இப்ப நம்ம ஆரம்பிக்க போறோம். தேஜசங்கர அரரசங்கர மகாபிரிவாசரணம். மகாகணபதியமர்ப்பயாமி மகாகணபதியமர்ப்பயாமி அர்க்யம் சமர்ப்பயாமி மகாகணபதியமர்ப்பயாமி ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி மகாகணபதியமர்ப்பயாமி ஸ்நானம் சமர்ப்பயாமி நைவேத்யம் மகாகணபதியமர்ப்பயாமி ஸ்நானம் ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி மகாகணபதியமர்ப்பயாமி வஸ்திரார்த்தம் அர்ச்சனம் சமர்ப்பயாமி மகாகணபதியமர்ப்பயாமி அலங்காரார்த்தம் அர்ச்சனம் சமர்ப்பயாமி ஓம் மகாகணபதியமர்ப்பயாமி அர்ச்சனம் சமர்ப்பயாமி ஓம் மகாகணபதியமர்ப்பயாமி உள்ளே இருக்கு சுந்தாந்தன சமர்ப்பயாமி தனம் தெந்த சொருபின் அரித்ரா குங்கும் சமர்ப்பயாமி புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி ஓம் சுமுகாய நமஹ ஓம் ஏகதந்தாய நமஹ ஓம் கபிலாய நமஹ ஓம் கஜகர்ணிகாய நமஹ ஓம் லம்போதராய நமஹ ஓம் விகடாய நமஹ ஓம் விக்னராஜாய நமஹ ஓம் தூரமேதுவே நமஹ தூமகேதுவே நமஹ கணாதிச்சின்னாய நமஹ ஓம் பாலச்சந்திராய நமஹ ஓம் கஜானனாய நமஹ ஓம் வக்ரதுண்டாய நமஹ ஓம் சூர்பகர்ணாய நமஹ ஓம் ஹேரம்பாய நமஹ ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ ஓம் மகாகணபதியே நமஹ நானாவித பரிமள அவந்தர புஷ்பாணி சமர்ப்பயாமி ஓம் ராஜபஜாராம் சமர்ப்பயாமி மகாகணபதியமர்ப்பயாமி உதாஷ்டானம் பிரதிஷ்டாபயாமி நமோ நமஹ ஜெய சங்கர ஹர சங்கர ஓம் ஸ்ரீ குருப்போ நமஹ ஹரி ஓம் ஸ்வஸ்தி ஸ்ரீமத் அகில பூமண்டலாலங்கார த்ரயஸ்த்ரிம்ஷத் கோடி தேவதா சேவித ஸ்ரீ காமாட்சி தேவி சநாத ஸ்ரீமதேகாம்ரநாத ஸ்ரீ மகாதேவி சநாத ஸ்ரீ ஹஸ்திகிரிநாத சாட்சாத்கார பரமாதிஷ்டான சத்யவ்ரத நாமாங்கித காஞ்சி திவ்ய க்ஷேத்ரே சாரதா மட சுத்திதானாம் அதுலித சுதாரச மாதுர்ய கமலாசனகாமினி நிரந்தராலங்கிருதீகிருதசாந்திதாந்திபூம்னா சகலபுவனச்சக்ரப்ரதிஷ்டாபகஸ்ரீசக்ரப்ரதிஷ்டாவிக்யாதயசோலங்கிருதானாம் நிகிலபாஷண்டகண்டகோத்பாடனேன விஷதீகிருதவேதவேதாந்தமார்க ஷண்மதப்ரதிஷ்டாபகாச்சார்யாணாம்
श्रीमत्परमहंस परिव्राजकाचार्यवर्य श्री जगद्गुरु श्रीमच्छंकर भगवत्पादाचार्याणाम् अधिष्ठाने सिंहासनाभिषिक्त श्रीमच्छंद्रशेखरेन्द्र सरस्वती संयमींद्राणाम् अन्तेवासिवर्य श्रीमच्चयेन्द्र सरस्वती श्रीपादानाम् तदन्तेवासिवर्य श्रीमच्छंकर विजयेन्द्र सरस्वती श्रीपादानां च चरण नलिनयोः सप्रश्रयं सांजलि बंधन च नमस्कुर्मः। श्री शंकराचार्य लघुनामावली। ओम अष्टवर्ष चतुर्वेदिने नमो नमः। ओम द्वादशाखिल शास्त्रविदे नमो नमः। ओम सर्वलोक ख्यातशीलाय नमो नमः। ओम प्रस्थानत्रय भाष्य कृते नमो नमः। ओम पद्मपादादि सच्छिष्याय नमो नमः। ओम पाषंड ध्वांत भास्कराय नमो नमः। ओम अद्वैत स्थापनाचार्याय नमो नमः। ओम द्वैतादि द्विपकेसरिणे नमो नमः। ओम व्यासनंदित सिद्धांताय नमो नमः। ओम पादनिर्जित मंडनाय नमो नमः। ओम षण्मद स्थापनाचार्याय नमो नमः। ओम षड्गुणैश्वर्य मंडिताय नमो नमः। ओम सर्वलोकानुग्रह कृते नमो नमः। ओम सर्वज्ञत्वादिभूषणाय नमो नमः। ओम श्रुति स्मृति पुराणार्थाय नमो नमः। ओम श्रुत्येक शरण प्रियाय नमो नमः। ओम सकृत्स्मरण संतुष्टाय नमो नमः। ओम शरणागत वत्सलाय नमो नमः। ओम निर्व्याज करुणामूर्तये नमो नमः। ओम निरहं भाव गोचराय नमो नमः। ओम संशांत भक्त हृत्तापाय नमो नमः। ओम सर्वज्ञान फल प्रदाय नमो नमः। ओम सदसद्वस्तु विमुखाय नमो नमः। ओम सत्ता सामान्य विग्रहाय नमो नमः। ओम्याख्य प्रकटित ब्रह्मतत्त्वं वर्षिष्टान्ते वसदृशिगणैरावृतं ब्रह्मनिष्ठैः आचार्येन्द्रं करकलितचिन्तमानन्दं मुक्तिं स्वात्मानामूदितवरं दक्षिणामूर्तिभिः। ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ श्रीदक्षिणामूर्त्यष्टकम् विश्वं दर्पण दृश्यमान नगरे तुल्यं निजान्तर्गतम् पश्यन्नात्मनि मायया बहिरिवो भूतं यथा निद्रया यः साक्षात् कुरुते प्रबोध समये स्वात्मानमेवाद्वयम् तस्मै श्रीगुरुमूर्तये नमः। इदं श्रीदक्षिणामूर्तये बीजस्यान्तरिवाङ्कुरो जगदिदं प्राण निर्विकल्पं पुनः माया कल्पित देशकाल तदना वैचित्र्य चित्रीकृतम् मायावीव विजृम्भयत्यपि महा योगीव यस्वेच्छया तस्मै
श्री गुरु मूर्तये नमः इदम् श्री दक्षिणामूर्तये यस्यैव स्फुरणं सदात्मकमसत् कल्पार्चगं भासते साक्षात् तत्त्वमसीति वेदवतसा यो बोधयत्याश्रिता यत्साक्षात्करणाद् भवेन्न पुनरावृत्तिर्भवाम्भो निधौ तस्मै श्रीगुरुमूर्तये नमः इदम् श्रीदक्षिणामूर्तये नानाच्छिद्रघटोदरस्थितमहादीपप्रभास्वरम् ज्ञानं यस्य तु चक्षुरादिकरणद्वारा बहिःस्पन्दते जानामीपितमेव भान्तमनुभात्येतत्समस्तं जगत् तस्मै श्रीगुरुमूर्तये नमः इदम् श्रीदक्षिणामूर्तये देहं प्राणमपि इन्द्रियाण्यपि चलाम् बुद्धिं च शून्यं विदुः श्रीबालाञ्जटोपमास्वहमिति भ्रान्ताभृशं वादिनः मायाशक्तिविलासकल्पितमहाव्यामोहसंहारिणे तस्मै श्रीगुरुमूर्तये नमः इदम् श्रीदक्षिणामूर्तये राहुग्रस्तदिवाकरेन्दुसदृशो मायासमाच्छादनात् तन्मात्रः कर्णोपसंहरणतो यो भूतृषुप्तः पुमान् प्रागस्वात्तमिति प्रबोधसमये यः प्रत्यभिज्ञायते तस्मै श्रीगुरुमूर्तये नमः इदम् श्रीदक्षिणामूर्तये बाल्यादिष्वपि जाग्रदादिषु तथा सर्वास्वस्थास्वपि व्यावृत्तास्वनुवर्तमानमहमित्यन्तस्फुरन्तं सदा स्वात्मानं प्रकटीकरोति भजता यो मुद्रया भद्रया तस्मै श्रीगुरुमूर्तये नमः इदम् श्रीदक्षिणामूर्तये विश्वं पश्यति कार्यकारणतया स्वस्वामि सम्बन्धतः शिष्याचार्यतया तथैव पितृपुत्राद्यात्मना भेदतः स्वप्ने जाग्रति मायेश पुरुषो माया परिभ्रामितः तस्मै श्रीगुरुमूर्तये नमः इदम् श्रीदक्षिणामूर्तये भूयं भास्य नलोनिलों परमहर्नाथो हि मां सुपुमान् इत्याभाति चराचरात्मकमिदम् यस्यैव मूर्त्यष्टकम् नान्यत्किञ्चन विद्यते विमृशता यस्मात् परस्मात् विभो तस्मै श्रीगुरुमूर्तये नमः इदम्
शिरामूर्तये सर्वात्मत्वमिति स्तुतिकृतमिदं यस्मादमुष्मिन् स्तवे तेनास्य श्रवणात्तदर्थमननात् ज्ञानाच्च सङ्गीर्तनात् सर्वात्मत्वमहाविभूतिसहितम् ज्ञानीश्वरत्वं ततः सिद्धेत पुनरस्तधा परिणतम् चैश्वर्यमव्याहतम् सिद्धेत पुनरस्तधा परिणतम् चैश्वर्यमव्याहतम् धूपं विशुद्ध विज्ञान घनं शुचिहार्दं तपोनुदं दया सिंधुं लोकबंधुं शंकरं नौमि सद्गुरुं श्री शंकर भगवत्पादेभ्यो नमः धूपमाग्रापयामि दीपं शंकरं भगवत्पादं परहंसं जगद्गुरुं षण्मतस्थापकं स्तौमि शान्तं अद्वैतबोधकं श्रीशंकर भगवत्पादेभ्यो नमः दीपं दर्शयामि नैवेद्यं अन्नं चतुर्विधं स्वादु पयोदधिघृतं तथा नानाव्यञ्जनशोभाढ्यम् नैवेद्यं प्रतिगृह्यता श्रीशंकर भगवत्पादेभ्यो नमो नमः महानैवेद्यं निवेदयामि नैवेद्यानन्तरम् आसननीयं समर्पयामि अमृतपानीयं समर्पयामि कर्पूरहारति चन्द्रादित्यौषधरणिः विद्युत् अग्निस्त्वमेव च त्वमेव सर्वज्योतींषि भजनीराजनं प्रभो श्रीशंकर भगवत्पादेभ्यो नमो नमः कर्पूरनीराजनं दर्शयामि आसननीयं समर्पयामि श्रीगुरुभ्यो नमः हरिः ॐ विधिताखिलशास्त्रसुधाजलधे महितोपनिषत्कथितार्थनिधे हृदये कलये विमलं शरणं भवशङ्करदेशिक मे शरणं करुणावरुणालय पालय मां भवसागर दुःख विदून हृदं रचयाखिल दर्शन सत्त्वविदं भवशङ्करदेशिक मे शरणं भवता जनता सुहिता भविता निजबोध विचारण चारुमते कलयेश्वर जीव विवेक विदं भवशंकर देशिक मे शरणं भवैव भवानिति मे नितरा समजायत चेतसि कौतुकिता मम वारय मोहमहाजलधिं भवशङ्कर देशिक मे शरणं सुकृते धिकृते बहुधा भवतो भविता समदर्शन लालसता अतिदीनमिमं परिपालय मां भवशङ्कर देशिक मे शरणं जगदीम वितुं कलिता कृतयो चरन्ति महामहसच्छलतः अहि मां सुरिवात्र विभासि गुरो भवशङ्कर देशिक मे शरणं गुरुपुङ्गव पुङ्गव केतनते समतामयतां नहि कोऽपि सुधीः शरणागतवत्सल तत्त्वनिधे भवशङ्कर देशिक मे शरणं विदिता न मया विशदैककला
न च किञ्चन काञ्चनमस्ति गुरो धृतमेव विधेहि कृपां सहजां भव शङ्कर देशिक मे शरणम् भव शङ्कर देशिक मे शरणम् भव शङ्कर देशिक मे शरणम् हनुमान चालीसा जय जय शंकर हर हर शंकर महापिरिवा सर्वम् எல்லாம் தீபம் எடுத்துக்கோங்க. இந்த மந்திரங்கள் வந்து சாஸ்திரிகள் வந்து ரெக்கார்ட் பண்ணி அமைச்சிருக்காரு நமக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளையார் பூஜை பண்ணோம், மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பூஜை பண்ணோம். அதுக்கு அடுத்தது இது வந்து அர்ச்சனை வந்து மந்திரம் சொல்லியிருந்தார், அது பண்ணோம். அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி அஷ்டகம், அது வந்து சாசல் அண்ட் ஒரு சின்ன பையன் அவ வந்து வேதோத்தமமா சொல்லியிருந்தா, அதை பண்ணோம். அதுக்கு அடுத்தது தீபாரதனை நேவேத்தியங்கள் இது பண்ணியாச்சு. இப்போ வந்து அதுக்கு அடுத்தது தோடகாஷ்டகம் அதுலயே ரெக்கார்டிங்லயே இருந்தது, அதை பண்ணினோம். அதுக்கு அடுத்தது இப்போ வந்து ஹனுமான் சாலிசா இது முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பாட்டு பாடுறதுக்கு வந்து ரெண்டு சிங்கர் சொல்லியிருக்கா, அவ பாட்டு பாடுவா. அதுக்கப்புறம் சின்ன பசங்க வந்து நம்ம கிளாஸ்ல படிக்கிறாளே லேர்னிங் பண்ற அந்த ஸ்லோகம் தான் சொல்ல போறா. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. இப்ப வந்து ஹனுமான் சாலிசா. ஸ்ரீ குரு சரண சரோஜ ரஜினிமய முரமுகர சுதாரி வரணௌ ரகுவர விமலையோ தாயக பலசாரி புத்திஹீன தனுஜானிகை சுமிர உபவன குமார பல புத்தி வித்யா தேகு மோகி ஹரகு கலேச விஹார் ஜெய ஹனுமான் ஞான குணசாகர ஜெய கபீசதி கலோக உஜாகர ராமதூத அதிலுத பலதாமா அம்ஜனி புத்திர பவனசுதநாமா மகாவீர விக்ரம வஜரங்கி குமதி நிவார சுமதி கே சங்கி கம்சவரண விராஜ சுவேசா கானன குண்டல குஞ்சித கேசா காத வஜ்ர ஔத்வஜா விராஜை காம்தே முஞ்சு ஜனவசா ஜெய் சங்கர சுவன கேசரி நந்தன தேஜ பிரஜாப மகாஜகவந்தன வித்யாபான குண ஆதிசாதுர ராமகாஜ கரிவேகோ ஆதுர பிரபு சரித்திர சுனிவேகோ ரசியா ராம லக்ஷ்மண சீதா மனப்பசியா சூட்சம ரூபதரி சீகதிகாபா விகட ரூபதரி லங்கஜராபா பீம ரூபதரி அசுர சம்ஹாரே ராமச்சந்திரகே காஜ சம்வாரே லாய சஞ்சீவன லக்னஜியாவே ஸ்ரீ ரகுவீர ஹர சிவரலாயே ரகுபதி கிங்கி பகுதபடாயி தும மம பிரிய பரதை சமயாயி சகசவதன தும்ஹாரோ யசகாவை அசகி ஸ்ரீபதி கண்டலகாவை சனகாகித பிரம்மாதி முனீசா நாரத சாரத சகித அகீசா யம குபேர திக்பால ஜஹாம் தே கவி கோவித கஹிசகை கஹாம் தே தும உபகார சுக்ரீவகிகின்ஹா ராம மிலாய ராஜபத தின்ஹா தும்ஹரே மந்திர விபீஷ்ணமானா லங்கேசர பயச பஜகஜானா யுக சகஸ்ர யோஜன பரபானு லீ ஜோதாகி மதுர பலஜானு பிரபு முத்ரிகா மேலிமுகமாஹு ஜலதி லாம்கி கயே அசரஜனாஹி துர்கம காஜ ஜகதகே தே ஜே சுகம அனுகிரஹ தும்ஹரே தே தே ராம து ஆரே துமரகவாரே போதன அஞ்ஞான பீனு பைசாரே சப சுகலகை தும்ஹாரி சரணா தும ரட்ச காஜிகோடரணா ஆபண தேஜ தும்ஹாரோ ஆபை தீனோம் லோக ஹாம்தகே காம்பை பூத பிசாச நிகடனகி ஆபை மகாவீர ஜபநாம சுனாவை நாசை ரோக ஹரை சபவீரா ஜபத நிரந்தர ஹனுமத வீரா சங்கட சேம் ஹனுமான சுடாவை மன கிரம வசன தியான ஜோலாவை சபவர ராம தபஸ்வீராஜா தினஹேகாஜ சகல துமசாஜா ஔர மனோரத ஜோகோயிலாவை தாசு அமித ஜீவன பலபாவை சாரோ யுக பரிதாபதும் ஹாரா ஹை பிரசித்த ஜகத உஜியாரா சாது சந்தனகே துமரகவாரே அசுர நிகர்த்தன ராம துளாரே அஷ்ட சித்தி நவநிதி கே தாதா அசவர திங்கி ஜானகி மாதா ராம ரசாயன தும்ஹாரே பாசா சாத ரகோ ரகுபதி கே தாசா தும் ஹரே பஜன ராம கோபாவை
जन्म जन्म के तुक पिसरा वै अम्द काल रघुवर पुर जाई जहां जन्म हरि भक्त कहाई और देवता सित्तन तरई हनुमत सेई सर्व सुख करई संकट कड़बिड़े सब वीरा जो सुमीरे हनुमत बलवीरा जय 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 हनुमान कोसाई विवाह करो गुरुदेव किनाई जो सत बार पाठ कर गोई सूढ़ बंदी महासुख होई जो यह पढ़े हनुमान साली सा होय सिद्धि सागी गौरी सा तुलसीदास सता हरिसेरा गीजे ज्ञान हृदय महरेरा भवन दनय संकर हरण मंगल मूर्ति रूप राम लक्ष्मण सीता सहित हृदय सौरभूप रामचंद्र की जय भवन सुधा हनुमान की जय श्री राम राम रामेदि रमे रामे मनोरमे सहस्रनाम दस्तुल्यम राम नाम वरणे श्री राम राम रामेदि रमे रामे मनोरमे सहस्रनाम दस्तुल्यम राम नाम वरणे श्री राम राम रामेदि रमे रामे मनोरमे सहस्रनाम दस्तुल्यम राम नाम वरणे आंजनेय विद्महे वायुपुत्रादि विदन्नो नंद प्रज्योतयाल ओम ओम श्री वज्र देहाय राम भक्ताय वायुपुत्राय नमोस्ते ओम श्री वज्र देहाय राम भक्ताय वायुपुत्राय नमोस्ते ओम श्री वज्र देहाय राम भक्ताय वायुपुत्राय नमोस्तुते ओम माधवम ओम माधव क्षणम स्नमयवाम तो वृक्षिदन वंदाक्षिदन सुजनैः अवरोचिदन कामाक्षि कर्मतिमिरोत्कर वास्करेण श्रेयस्करेण मद्वत्तिदस्करेण ओम माधव क्षणम स्नमयवाम तो वृक्षिदन वंदाक्षिदन सुजनैः अवरोचिदन कामाक्षि कर्मतिमिरोत्कर वास्करेण श्रेयस्करेण मद्वत्तिदस्करेण ओम माधव क्षणम स्नमयवाम तो वृक्षिदन वंदाक्षिदन सुजनैः अवरोचिदन कामाक्षि कर्मतिमिरोत्कर वास्करेण श्रेयस्करेण मद्वत्तिदस्करेण ओम माधव क्षणम स्नमयवाम तो वृक्षिदन वंदाक्षिदन सुजनैः अवरोचितेन कामाक्षि कर्मतिमिरोत्कर वास्त्रेण श्रेयस्करेण मद्वद्दस्करेण ओम माधवक्षणं स्नमयवाम तो वृक्षिदन मन्दाक्षिदेन सुजनैः अवरोचितेन कामाक्षि कर्मतिमिरोत्कर वास्त्रेण श्रेयस्करेण मद्वद्दस्करेण जय जय शंकर हर हर शंकर अर्थदे லீரா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இப்ப வந்து பாட்டு பாட போறா அதெல்லாம் நம்ம கேட்கலாம் ஜெய ஜெயசங்கர் ஹர ஹர சங்கர மகாபிரிவாசரணம் பிரிவாசரணம் கைத்தல நீர கனி அப்ப மோடவல் போசி கப்பிய கரி முகன் அரிதேனி கைத்தல நீர கனி அப்ப மோடவல் போசி கப்பிய கரி முகன் அரிதேனி கற்றிடும் அரியவர் முந்திய உரைபவ கற்பினை கழிதேகும் கற்றிடும் அரியவர் முந்திய உரைபவ கற்பினை கழிதேகும் மத்தமும் அறிய முன்வைத்திடும் மரன் மகன் மற்பொருள் திரள் புயமலையானே மத்தமும் அறிய முன்வைத்திடும் மரன் மகன் மற்பொருள் திரள் புயமலையானே மத்தள வைரனை உத்தமி புதவனை மற்றவள் மலர் கொடு பணிவேனே மற்றவள் மலர் கொடு பணிவேனே முத்தமிழடுவினை முற்படகிரி தனில் முற்பட எழுதிய முரபோனே முத்தமிழடுவினை முற்படகிரி தனில் முற்பட எழுதிய முரபோனே முப்புறம் ஏறி செய்த அச்சிவனூரை ரதம் அச்சது போடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புனமதனிடைவமாகி அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புனமதனிடைவமாகி அக்குறவர்களுடன் அச்சிறு முருகனை அக்கணமணம் அருள் பெருமாளே
அக்கணமணமருமாளே இன்னொன்னு வந்து அம்பா மேல பாடிடுறேன் பாருங்க மாமி Amma Samadana Priya
அயோத்தியா மண்டபத்துக்கு போய் பெரியவா நமஸ்காரம் பண்ணுவோம் போனேன். கரெக்டா பெரியவா சன்னிதிக்கு போய் நமஸ்காரம் பண்றேன், டக்கு ஞாபகம் வருது ஜூலை 14th அவர் சொன்னாரு நம்ம அப்புறம் இன்னைக்கு தான் ஜூலை 14th தான் போய் பாடணும் அப்படின்னு. அப்போ வந்து ஜஸ்ட் ரிமைண்டர் அப்படின்னு அவர் ஒரு 2 days பேக் போட்டிருந்தார், விச் ஐ டென்ட் சி பிகாஸ் ஐம் யூசிங் மை மொபைல் வெரி ரிமோட்லி அந்த கைவெளினால. ஸோ நிஜமாவே அந்த பெரியவா தான் இன்னைக்கு ப்ரோக்ராம் இருக்குன்னு ரிமைண்ட் பண்ணி விட்டதே பெரியவா சரணம். ரொம்ப சந்தோஷம் மாமி. பெரியவா வந்து கரெக்டா உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிருக்கா. பெரியவா வந்து யாரையும் விடமாட்டா, இந்த மாதிரி எல்லாரையும் இழுத்துட்டு வந்து பண்ண வச்சிருவா. அந்த மாதிரிதான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ரொம்ப அழகா பாடினேல் விநாயகர் மேலையும் பாடினேல் அம்பாலையும் பாடினேல் அம்பா அம்பாலும் விநாயகரும் வந்திருந்து இந்த பூஜைக்கு இது பண்ணி நடத்தி கொடுத்துருக்கா. அதுக்கு அடுத்தது ஜெயலட்சுமி அவர்கள் இப்ப பாட போறார்கள். நீங்க அன்மியூட் பண்ணலாம், அன்மியூட் கொடுத்துருக்கோம். ஜெயலட்சுமி மாமி நீங்க அன்மியூட் பண்ணிட்டேலா? ஜெயலட்சுமி மாமி அன்மியூட் பண்ணிட்டேலா? ரெண்டு பேர் இருக்காங்க, இன்னொருத்தங்க பண்ணி கொடுத்தாரு. அந்த ஐயர் அதையும் அன்மியூட் பண்ணுங்க. ஜெயலட்சுமி மாமி அன்மியூட் பண்ணிட்டேலா? இது எதுவா திரும்பி வந்து நீங்க பாடுங்க மாமி. கேக்குறதா? ஹலோ, கேக்குறது ஃபர்ஸ்ட் கிளாஸா? கேக்குறது பாடுங்க. ஓகே மாமி. அவ பேர் ஜெயலட்சுமி. ஜெயலட்சுமி உள்ளத்தில் அமர்ந்த ஒரு துணையாக உள்ளத்தில் அமர்ந்தாக உள்ளத்தில் வேண்டும் ஆனந்தமா
வழி தேடல் அன்னையே என் மேல் இறங்கிடல் வேண்டும் ஆனந்த வாழ்வு வழி தேடல் வேண்டும் அன்னையே என் மேல் இறங்கிடல் வேண்டும் நாடும் உன்னை அருள் ஹலோ, உங்க கனெக்ஷன் சரியில்லைன்னு நினைக்கிறேன் மாமி. ஜெயலட்சுமி மாமி, ஜெயலட்சுமி மாமி உங்க ஆடியோ கேட்கல. ஆக்சுவலா சந்திரமணி மாமா அடுத்தது இந்த பூஜையை பத்தி பேசுவார். நமஸ்காரம் சந்திரமணி மாமா. நமஸ்காரம் சந்திரமணி மாமா, நீங்க பேசுறீங்களா? குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரஹ, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. இப்போ இந்த சங்கர ஜெயந்தின்றது வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறது. வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறா, அதுவும் வந்து நம்ம எல்லாருமே கொண்டாடுறது இல்லை. கிருஷ்ண ஜெயந்தியோ அல்லது ராமநவமியோ அல்லது மகாபெரிவாருடைய ஜெயந்தியோ இது மாதிரி கொண்டாடுற மாதிரி சங்கர ஜெயந்தியை வந்து எல்லார் வீட்லேயும் பண்ணுறது இல்லை. அது ரொம்ப நாளாக பெரியவாளுக்கு வந்து அது பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு 1930 அதுக்கு முன்னாடியிலேருந்தே பெரியவா வந்து குரு மேலே இருக்கிற ஒரு அந்த குரு பக்தியில் அவர் அடிக்கடி சொல்வார் மாதிரி ஆதிசங்கர ஜெயந்தி நிச்சயம் பண்ணணும். அதை வந்து இப்போ வந்து பாலபெருவா என்ன சொல்லியிருக்காருன்னா அது மாசா மாசம் பண்றதுக்கு நல்லது அப்படின்னு அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. எந்தெந்த கோவிலில் வந்து ஆதிசங்கருடைய சிலை இருக்கோ அந்த சிலையில போய் அந்த சிலை பக்கம் போயிட்டு நேராக உட்காந்து தியானம் பண்ணிட்டு இந்த ஆதிசங்கரருடைய தோடகாஷ்டம் படிக்கணும், அங்கே அர்ச்சனை பண்ணி இது பண்ணணும்னு சொல்லிட்டு பெரியவா வந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கா. இப்போ எந்தெந்த கோவிலில் ஆதிசங்கருக்குன்னு ஒரு லிஸ்ட் போட்டு அது பிரகாரம் நடந்துருக்கு, அது மாதிரி பண்ணிட்டு இருக்கா. ஸோ அது மாதிரி பெரியவாளும் வந்து திருவிடமுதூரில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்திலேயே ஒரு ரதம் வந்து ஒரு ரதம் ஒரு சக்கரம் மாதிரி போகும். அந்த இதில் வந்து ஆதிசங்கர் பெரிய படத்தை வச்சு ஊர்வலம் வந்த திருவிடமுதூர் போல ஊர்வலம் போகும். அதில் வந்து பெரியவாளும் பின்னாடியே போய் அந்த ஊர்வலத்தை கலந்து கொள்ளும். அந்த மாதிரி ஆதிசங்கரர் மேலே குரு பக்தியில் பெரியவாள் பெரியவா புது பெரியா பாலபெரியா ஆறானாலும் குரு பக்தி மேலே அவ்வளோ வாளுக்கு இது வந்து சிரேஷ்டமான ஒரு நம்பிக்கை. அதோட இது எல்லாருக்கும் வந்து குருவோட அருள் வேணுன்றதுனால அந்த பக்தி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய ஜெயந்தியும் பண்ண சொல்லுவார். அப்போது ஆதிசங்கருடைய ஜெயந்தி பண்ண போனால் நம்ம வந்து இப்போ மாதா மாதம் ஆரம்பித்தாதான் அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை வர பெரிய ஆதிசங்கர் ஜெயந்தியை நம்ம கொண்டாட முடியும். அதனால் எல்லாருக்கும் வந்து பெரியவார் பாலபெரியார் ரிக்வெஸ்ட் என்ன பண்ணுறாங்கனாக்கா பெரியவாருடைய அந்த ஆதிசங்கர் ஜெயந்தி பண்ணுறது நோக்கத்தை மாதா மாதமாக ஆரம்பிச்சாருனாக்கா மனுஷ ஜெயந்தி எப்படி பண்ணுறோமோ ஒரு மாதிரி அந்த மாதிரி ஆரம்பித்தோம்னாக்கா இதுவும் பெரிய லெவலில் வரும். நமக்கு இந்துக்களாகிய அத்தனை பேரும் சனாதன மதத்தில் இருக்க அத்தனை பேருமே ஆதிசங்கர் ஜெயந்தியை மாசம் மாசம் கொண்டாடணுன்ற மாதிரி ஒரு பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா.
அதுல ஒரு சின்ன துளியா நாமளும் இந்த நம்மளுடைய குரூப்ல இதை ஏற்பாடு பண்ணி மாசம் மாதம் பண்றதுக்கு இது பண்ணிட்டு இருக்கோம். போன மாசமே நம்ம மாதத்துல நடந்தது, அதே மாதிரி இவா வீட்லயும் சார் வீட்லயும் நடந்தது. ஆனா இன்னைக்கு ஜூம் ஐடியில இன்னைக்குதான் முதல் முதல்ல அதை கொண்டு வந்து இது பண்றோம். அதே மாதிரி ஆதிசங்கரர் இயற்றிய பாடல்கள் வந்து நிறைய இருக்கு. அதுல வந்து சுப்பிரமணிய புஜங்கம் ஒண்ணு இருக்கு. இந்த சுப்பிரமணிய புஜங்கம் எதுக்கு இருக்கனாக்க, அதோடைய எந்த வியாதியா இருந்தாலும் அந்த வியாதியை வந்து குணப்படுத்துறதுக்கூடிய சக்தி அதுல நிறைய இருக்கு. அவர் வந்து திருச்செந்தூருக்கு போயிருக்கும் போது இந்த பாட்டை பாடியிருக்க, சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடியிருக்கார் ஆதிசங்கர் பகவத் பாதால் திருச்செந்தூர் போயிருக்கும்போது பண்ணியிருக்கார். இது வந்து மொத்தமே 33 ஸ்லோகம் தான் இதுல இருக்கு. இது வந்து ஸ்காந்த புராணத்துல பல இடத்துல வந்து நுட்பமான விஷயங்கள் எல்லாம் வந்து சுப்பிரமணிய புஜத்தை அப்பப்போ காட்ட முடியும், பார்க்க முடியும். நம்ம அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சுனாக்க நமக்கு ரொம்ப நல்லா ஈஸியா புரியும். இது குரு மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும்னு ஒரு இது இருக்கு. யாராவது குரு இருந்தா அவ மூலியமா அதை கத்துண்டா ரொம்ப நல்லது. இந்த வந்து பாராயணம் செஞ்சா செந்தில் ஆண்டவனுடைய அருளால நமக்கு ஆரோக்கியம், தீராத நோய் பிரச்சனை இதெல்லாம் கிடைச்ச ஒரு நிம்மதி அடைவோம் என்று ஒரு நிச்சயம் ஒரு இது இருக்கு, நிதர்சனம் உண்டு அதுல. அதனால பெரியவா கூட இதை வந்து இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் சொல்லுங்கோ, இந்த உட்கருத்தை எல்லாம் படிச்சு இதை நல்லா கொஞ்சம் சுப்பிரமணியத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சுப்பிரமணிய புஜங்க புஜங்கம்னா என்னன்னாக்கா பாம்பு மாதிரி வளைஞ்சி வளைஞ்சி போகும். இந்த ஒரு ஒரு 33 பாட்டுலையும் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு லைன் வந்து இப்படி நெளிஞ்சு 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 போகும். அதனாலதான் சுப்பிரமணிய புஜங்கம்னு பேர் அதுக்கு. அதுல இவர் ஸ்டார்ட்ல சொல்லியிருந்த ஒரு 4-5 எனக்கு தெரிஞ்ச ராகத்துல பாடலான்னு ஒரு இது சொல்லியிருக்கேன். அத அவர் எஸ்ன்னு சொன்னார்னா நான் ஆரம்பிச்சுவேன். கண்டிப்பா குருப்யோர் மகா. திருச்செந்தூர் முருகன் வந்து எப்படி கிருஷ்ணர் வந்து ஜெகத்குருவோ அதே மாதிரி திருச்செந்தூர் சுப்பிரமணியமும் குரு தான். அதனாலதான் குருவாய் உருவாய் உலாய் இருந்து பாடியிருக்கார். அதனால அவர் குருவை நம்ம இப்ப நான் இதை பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பாட்ட ஆரம்பிச்சேன். 33 ஒரு 4-5 படிக்கிறேன். சதாபால ரூபாபி விக்னாத்ரி மகாதந்தி வக்தாபி பஞ்சாத்யமான்யா விதீந்திராதி முக்யா கணேசா பிதாமே விதத்தாம் சியம் காபி கல்யாணமூர்த்தி ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி சாத்தம் ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம் ஸ்திதே காஷடாஷ்யா ஹ்ருதி த்யோததே மே முகாநிஸ்தரந்தே கிரஷாபி சித்ரம் மகாராதிரூடம் மகாபாக்கியகூட்டம் மனோஹாரி தேகம் மகாசித்தகேகம் மகிதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம் யதா சந்நிதானாம் கதா கதா மானவோ மே பவாம் போதிபாரம் கதாஸ்தே ததைவாம் இதி வ்யக்யஜன் சிந்து தீரேயாஸ்தே தமிழே பவித்ரம் பராசக்தி பூத்ரம் யதாப்தே தரங்காலயம் யாந்தி துங்காஸ்ததைவா பதஸ்தன்னிதௌ சேவதாம் மே இதி ஓமி பங்கி நிணாம் தஷ்யந்தம் சதா பாவையே சரோஜே குகம் தம். குருவே சரணம். நீங்க எப்போ பேசுவே இன்னைக்கு பாடியும் இது பண்ணிட்டேன், ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தது. பேசுமாமா? தேங்க்யூ. ஓகே. அடுத்தது இப்போ வந்து இந்த ஸ்லோக கிளாஸ்ல இருந்த குழந்தைகள் வந்து ஒரு ஸ்லோகம் சொல்ல போறா. அதுக்கு போறதுக்கு முன்னாடி வந்து லாஸ்ட் வீக் சத்சங்கத்துல வந்து சொல்லறதுக்கு விட்டு போன ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து லாஸ்ட் வீக் வந்து குவிஸ் வச்சிருந்தோம். அதுல வந்து யார் வந்து ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் கரெக்டா சொல்றாலோ அவளை அனௌன்ஸ் பண்றோம். அவளுக்கு வந்து ஒரு கோவில்லேருந்து ஒரு பிரசாதம் வந்து அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது யார் வந்து லாஸ்ட் வீக் வந்து குவிஸ் வந்து வீரமணி ராஜு அண்ணா இருக்கா இல்லையா, அவ பேரை வந்து நம்ம சில குரூ கொடுத்துருந்தோம். அதை கரெக்டா கண்டுபிடிச்சது வந்து ஃபர்ஸ்ட் கரெக்டா கண்டுபிடிச்சது ஜெயலட்சுமி அப்படின்னு ஒருத்தங்க கண்டுபிடிச்சாங்க.
செகண்ட் வந்து கரெக்டா ஆன்சர் சொன்னது வந்து ஆர்த்தி அவங்க சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கோவில்ல இருந்து அவங்களே எதிர்பார்க்காத ஒரு கோவில்ல இருந்து ஒரு பிரசாதம் வந்து வர வாரத்துல அனுப்பி வைக்கப்படும். அவங்க அட்ரஸ் மட்டும் நமக்கு அனுப்பிச்சிடலாம் இன்பாக்ஸ்ல. ஒண்ணு ரெண்டாவது, இந்த ஸ்லோக கிளாஸ் சில்ட்ரனோட ஸ்லோக கிளாஸ் பத்தி கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த ஆரம்பிச்ச விதமே வந்து ஒரு ஒரு விதமான ஒரு அதிசயமா ஒரு விதமான ஒரு ஒரு அனுகிரகத்தோட அருளோட நடந்தது. எப்படின்னா நம்ம இந்த ஸ்லோக கிளாஸ்லாம் நடத்திட்டு இருக்கோம். அப்புறம் வந்து இந்த விஷ்ணு பாராயணம், விஷ்ணு சாஸ்திரநாமம், அப்புறம் வந்து சான்ஸ்கிரிட் கிளாஸ் இதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. அந்த நியூஸஸ்லாம் அந்த நியூஸை பார்த்துட்டு ஒரு டிவோட்டி வந்து வந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சாங்க 24th June அன்னைக்கு அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி நானும் வந்து இந்த பஜன்லாம் கலந்துக்கலாமா, ஸ்லோகம்லாம் சொல்லலாமா, இந்த மாதிரி மீட்டிங்லலாம் கலந்துக்கலாமாங்கிற மாதிரி கேட்டாங்க. எனக்கு என்னவோ தோணித்து அவங்கள்ட்ட வந்து நீ அவங்க இது நான் வந்து இது கூட சொல்லி கூட கொடுத்துட்டுருக்கேன் கிளாஸஸ் அப்படின்னு சொன்னாங்க. டக்குன்னு எனக்கு என்ன தோணித்தனா 25th June வந்து நான் அவங்கள்ட்ட வந்து மெசேஜ் பண்ணேன், நீங்கள் வந்து ஒரு கைங்கரியமா பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க முடியுமா, ஒரு ஸ்லோக கிளாஸ் மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஏதோ தோணித்து கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டேன். கேட்ட உடனே அதை தான் நான் ஆக்சுவலாக மீன் பண்ணேன். எனக்கு வந்து ஓகே, இது ஆக்சுவலாக அவங்க வந்து ஏற்கனவே நிறையா ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, அவங்க வந்து டீச்சராக வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, அதனால் இது ஆக்சுவலாக ஒரு பெரும் பாக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே சரி என்ன கிளாஸை பற்றி எப்படி என்ன ஏது அவங்கள்ட்ட பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஆஃபீஸில் இருக்கும்போது ஈவினிங் ஒரு 5-6:30 இருக்கும்னு நினைக்கிறேன் 25th June சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே எனக்கு வந்து என் கார் வந்துடுத்து நான் ஆற்றுக்கு வரணும் சரின்னு சொல்லிட்டு லிஃப்ட்டில் இறங்கி வந்துட்டுருக்கேன். அந்த இதில் பார்த்தேன்னா இங்கே சைனாவில் வந்து வாட்ஸ்அப் வந்து ஒரு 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 அப்ளிகேஷனோட சேர்ந்து தான் ஒர்க் ஆகும், தனியாக ஒர்க் ஆகாது. ஆனால் அன்னைக்கு நான் கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்கக்கிட்ட லிஃப்டில் வரும்போது 32nd floor கீழே இறங்குற வரைக்கும் லைன் கட் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஆஃபீஸ் கனெக்ஷன்லேருந்து 4G கன்வெர்ட் ஆகும்போது ஜென்ரலாக வாட்ஸ்அப் கட் ஆகிடும், அது கட் ஆகலை. லிஃப்ட்டு உள்ளே வரும்போது கண்டிப்பாக யாராக இருந்தாலும் என்ன ஸ்ட்ராங் நெட்ஒர்க்காக இருந்தாலும் கட் ஆகும், அதுவும் கட் ஆகலை. அதுக்கப்புறம் நான் வந்து கார்ல ஏறிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு டனல் இருக்கு, ஒரு 1 கிலோமீட்டர் டனல், அதுல வரும்போது எந்த காலுமே பண்ண முடியாது, கட் ஆயிடும். அப்பவும் கட் ஆகல. பார்த்தா வாட்ஸ்அப் கனெக்ஷன் அந்த அப்ளிகேஷன் எல்லாமே ஒர்க் ஆயிட்டு இருக்கு, எவ்வளோனா 30 minutes. அந்த டீச்சர் வந்து ஃபுல்லா வந்து அவங்க பேசிட்டே வராங்க, அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி, அப்புறம் வந்து ஹைதராபாத்ல எத்தனை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, என்ன மாதிரி ஸ்லோகெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, என்ன மாதிரி பிளான் இருக்கு நம்ம குரூப்போட பசங்களுக்குலாம் சொல்லி கொடுக்கறதுங்கிறத சொல்லிட்டே வராங்க. 30-35 நிமிஷம் நெட்ஒர்க்கே இல்லாமல் கனெக்ட் ஆயிருக்கு. வாட்ஸ்அப் வந்து ஒரு அப்ளிகேஷன் இல்லாமல் இங்கே சைனால கனெக்ட் ஆகாது. 35 minutes கண்டினியூஸா அந்த அப்ளிகேஷனே போடாம லிப்ட்ல கட் ஆகல. அதுக்கடுத்தது டனால் உள்ள வரும்போது கம்ப்ளீட்டா லைன் வந்து எதுவுமே வேலை செய்யாது, அது அங்கேயும் கட் ஆகல. அதையும் தாண்டி 35 நிமிஷம் கனெக்ஷனே இல்லாம ஒர்க் பேசியிருப்போம் அன்னைக்கு. அப்படி வந்து ஒரு அனுகிரகத்தோட மகாபிரிவா வந்து ஒரு விஷயத்த நடக்க வைக்கணும்னா டெக்னாலஜி எல்லாம் தேவையே இல்லை, ஒரு கனெக்ஷனும் தேவையில்லை, அதெல்லாம் வந்து தனியா வந்து மகாபிரிவாவோட கனெக்ஷன் அவர் ஏற்பாடு பண்றது. அப்படி வந்து இந்த இது நடந்தது. இந்த கிளாஸ் வந்து ஒரு நல்லா போன உடனே நல்ல ஒரு பசங்கள்லாம் கத்துக்க ஆரம்பிச்ச உடனே இந்த விஷயத்த சொல்லணும், அது வரைக்கும் நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வச்சிருந்தோம். இது இங்க வந்து சரி இந்த கிளாஸ்ல வந்து பசங்க வந்து ஸ்லோகம் சொல்ல போறா, அதனால இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு இது பண்றோம். ஏன்னா ஒரு டெக்னாலஜி பாருங்க, நான் மாமாட்ட சந்திரமௌலி மாமாட்ட பேசிட்டு வந்திருக்கும் போதே டனல்ல வரும்போது கட் ஆகும் மாமா அப்படின்னா கட் ஆயிருக்கு. நிறைய பேர்கிட்ட பேசும்போது அந்த மாதிரி கட் ஆயிருக்கு நிறைய விஷயங்கள். இந்த இதை மட்டும் 35 நிமிஷம், ஏன்னா சின்ன பசங்கள் வந்து இந்த ஸ்லோகம் சொல்றதுலாம் பெரியவாக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவான், அதனால அது கண்டிப்பா நடக்கணுங்கிற மாதிரி இது பண்ணி நான் யார் யார்கிட்டயோ பேசிட்டு வந்திருக்கேன், ஆபீஸ் கால் பேசிட்டு வந்திருக்கேன், டனல்ல கட் ஆகும், லிப்ட்ல கட் ஆகும், இந்த கால் 35 நிமிஷம் நெட்ஒர்க்கே இல்லாம போயிருக்கு. அது வந்து மகாபிரிவாவோட கனெக்ஷன்ல போயிருக்கு, மகாபிரிவாவோட நெட்ஒர்க் தான் அது. ஸோ அந்த மாதிரி வந்த கிளாஸ்ல இருந்து வந்த இந்த கிளாஸ்ல இப்ப டீச்சர் வந்து பேச போறா. இந்த கிளாஸை பத்தி ஃபர்ஸ்ட் டீச்சர் பேசுவா, அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து சோஸ்திரம் சொல்லுவாங்க. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர மகாபிரிவா சரணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஓம் ஸ்ரீ மகாபிரிவா போற்றி, ஓம் ஸ்ரீ காம காமாட்சி போற்றி, ஓம் சக்தியை போற்றி. எல்லாருக்கும் ரொம்ப நான் ரொம்ப சின்ன ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மாதிரிதான், நீங்கெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய டிவோட்டீஸ் அண்ட்
ஹியூஜ் ரெஸ்பான்சிபிலிட்டிஸோட பண்ணிட்டு இருக்கேன். அண்ணா சொன்ன மாதிரி, ஸ்ரீனிவாஸ் அண்ணா சொன்ன மாதிரி, எனக்கு வந்து ஒரு 4-5 இயர்ஸா நான் ஸ்லோகா கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். எப்படி ஆரம்பிச்சதுன்னா, இதே சங்கர ஜெயந்தி தான், மே மாசம் மகாபெரியாவோட ஜெயந்தி அன்னைக்கு கல்கட்டால வச்சு எனக்கு ஸ்லோகம் கத்து கொடுக்கறதுக்கு என்ன தேடி வந்தது. தேடி வந்த ஒரு அதிசயம், நான் தேடி போகல. சோ ஒரு மாமி கல்கட்டால, சுமதி மாமின்னு ஒரு மாமி இருக்கா, வேத பவன் கவாதான் செக்ரட்டரி, எல்லாம் அவதான் எல்லாம் நடத்திட்டு இருந்தா ரொம்ப வருஷமா. சோ அந்த மாமி என்ன கூப்பிட்டு ஸ்லோகம் எல்லாம் சொல்லி கொடுக்கணும், நீ வந்து கத்து கொடுக்கறியான்னு கேட்டா. நேஷனல் ஹைஸ்கூல்ல அங்க ஒரு 2-3 மாசம் மாமியோட போய் கத்து கொடுக்க ஆரம்பிச்சேன். சின்ன வயசுல எங்க அம்மாவோட கிருபை, அம்மா பாடிண்டே இருப்பா, ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருப்பா, கேட்டு கேட்டுதான் கத்துட்டேன். சோ அதுல ஒரு கத்துண்ட ஒரு இதெல்லாம் அந்த கல்ச்சர் ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும். அப்படி ஆகி மடத்துல வச்சுதான் ஒரு மாமி என்ன அப்ரோச் பண்ணி, அந்த மாமி தான் எனக்கு ஒரு நெக்ஸ்ட் அம்மா சொல்லலாம் இந்த ஒரு ஜென்மத்துல. ஏன்னா கை கை பிடிச்சு ஒரு அம்மா எப்படி எல்லா இடத்துக்கு கூட்டின்னு போவாலோ, அது மாதிரி அந்த மாமியும் என்ன அடுத்த ஸ்டேஜ்ல லைஃப்ல என்ன பண்ணணுங்கிறதுக்கு ஒரு குருவா இருந்து எனக்கு எல்லாம் காமிச்சு கொடுத்தா. சோ ஸ்லோகா கிளாஸ் அப்ப ஆரம்பிச்சு 2014ல. அங்கிருந்து படிப்படியா நான் ப்ரொஃபஷனல் டீச்சரும் ஒரு பிரைமரி ஸ்கூல்ல பண்ணிட்டு, அதுலயும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தாலும் ஆத்துல எதையும் பண்ணணும், மீன்ஸ் நம்ம நம்ம குழந்தை லைக் இந்த ப்ரெசன்ட் ஜெனரேஷன் குழந்தைகளுக்கு பண்ணணும்ட்டு 2016லயே ஹைதராபாத்ல நாங்க ஷிஃப்ட் ஆனோம். ஆன உடனே இங்க இருக்கிற கம்யூனிட்டி குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சேன். 50 குழந்தைகள் வருவா சம்மர் ஹாலிடேஸ் எல்லாம், ரொம்ப நன்னா இருக்கும். நானு இங்க எங்க ஆத்துக்காரோட அம்மா எல்லாரும் சேர்ந்து ரொம்ப ஒரு திருப்தியா சொல்லி கொடுத்துருந்தோம். அண்ட் நோ தக்ஷனை அவளோட இஷ்டம், வந்து கத்துக்கணும், எனக்கு அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்படி பண்ணிட்டு இருக்கச்சு இந்த லாக்டவுன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் குழந்தைகள் வர்றது ஸ்டாப் ஆயிடுது. ஸோ என் மனசுக்குள்ள ஒரு தாபம் கி ஏன் இப்படி பண்ணிட்டா பகவான் அப்படின்னு. அண்ட் இன்னொரு ஒரு சந்தோஷமான நியூஸ், சீக்கிரம் எனக்கும் ஒரு ஒரு சின்ன குழந்தை வரப்போறது. அதனால என்ன, நானும் கிளாஸஸ் எல்லாம் எடுக்க நிறுத்தியிருந்தேன் ஒரு 6-7 மந்த்ஸ். அப்போ மனசுக்குள்ள அப்பவும் இல்ல, எனக்கு ஸ்லோகா கிளாஸ் கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை. அந்த ஆசை பெரியவா ஸ்ரீனிவாஸ் அண்ணா த்ரூ, மகா பெரியவாளோட குரூப் த்ரூ நான் மெசேஜ் போட்டேன், இது மாதிரி எனக்கு கத்து கொடுக்கணும், முடிஞ்சானாக்கா சொல்லுங்க அப்படின்ட்டு. உடனே அவர் சொன்ன மாதிரி 40 நிமிஷம் நாங்க கால் பேசினோம், எல்லாம் கடகடன்னு ஆரம்பிச்சது. அடுத்த வாரமே ஸ்டார்ட் பண்ணேன், 10 குழந்தைகள் கத்துக்கிறா. என்ன கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ் அப்பப்ப வருப்போம், பட் குழந்தைகள ரொம்ப நன்னா சொல்றா. அண்ட் என்னோட இந்த சின்ன ஆசையும் மகா பெரியவா நிறைவேற்றி வச்சுட்டார். இந்த டைத்துலயும் இந்த நான் ஃப்ரீயா இருக்கிற டைம் பிளஸ் ஒரு என்ன சொல்றது தாய்மைக்கான நெக்ஸ்ட் ஸ்டேஜ் நான் அடையிறேன், அப்பவும் இந்த ஸ்லோகம் எடுக்கிறதுங்கிறது எனக்கு ஒரு ரொம்ப பிரியமான ஒரு சத்காரியம், அதை எனக்கு மகா பிரிவா நிறைவேற்றி கொடுத்துருக்கா. அண்ட் குழந்தை எல்லாம் இப்ப பாடுறேன்னு சொல்லியிருக்கா. அண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 5 குழந்தைகள் பாடுறேன் இருக்கா. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்றேன். பூமோஸ்கலிதபாதானாம் பூமிரேவா வலம் வனம் த்வைஜாத பரதானாம் த்வமேவ சரணம் ஸ்லோகா குரூப்ல இருந்து 4-5 குழந்தைகள் ரெடியா இருக்கா பாடு சொல்றதுக்கு. ஒரே நிமிஷம் மாமி, ஆக்சுவலா அந்த ஜெயலட்சுமி அவங்க சிங்கர் வந்து கனெக்ஷன் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது இல்லையா, அவங்க வந்து அவங்க வந்து ஐ திங்க் அவங்க லைன் இப்ப சரியா எடுத்து நினைக்கிறேன், அவங்க இது பண்ணுவாங்க இப்ப பாடுவாங்க. மாமி நீங்க முடிச்சிட்டீங்களா? அது ஒரு நிமிஷம், இப்ப வந்து அந்த சிங்கர் அவன் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான், சரியா
நீங்க லைன்ல இருங்க, நீங்க லைன்ல இருங்க, அவ பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்களோட ஸ்லோகம் மாமி நீங்க அன்மியூட்ல தான் இருக்கீங்க, பாடுறீல அவளுக்கு வீடியோ இது ஆடியோ ஒர்க் பண்ண மாட்டேங்கிறது மெசேஜ் வந்திருக்கு. சரி ஓகே, நம்ம இப்ப கண்டினியூ பண்ணலாம். நீங்க லைன்ல இருக்கீங்களா மாமி? அன்மியூட்ல இருக்கீங்களா? ஸ்லோவா டீச்சர் அன்மியூட் பண்ணுங்க. அவங்க என்ன வரிசை இது பண்றாங்க? அன்மியூட்ல இருக்கேன். நீங்க ஆட்ட கேக்குறீல்? நீங்க வரிசை குழந்தைகளை இது ஸ்லோகன் சொல்ல சொல்லுங்க. ஸ்வேதா வந்து அன்மியூட் ஆயிருக்க, அவங்க சொல்லலாம். ரொம்ப அழகா சொன்னே ஸ்வேதா, ரொம்ப எங்க குரூப்லயே இருக்கிற சின்ன பொண், சாய்நிதி இருக்கா, அதுக்கப்புறம் ஸ்வேதா. ஸ்வேதா எல்லாமே ஸ்பஷ்டமா சொல்லுவா எவ்ரி கிளாஸ், ரொம்ப சமத்தா. ஷீ இஸ் அ குட் லிஸ்னர் அண்ட் ரொம்ப ஒரு ஒபீடியண்டா இருந்துட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம டைவர்ட் ஆகாம அழகா சொல்லுவே ஸ்வேதா. நீ நெக்ஸ்ட் அக்ஷயஸ்ரீ, I think unmute பண்ணிக்கலாம் நினைக்கிறேன். நமஸ்காரம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ குரு நமஹ. மகா பெரியவா திருவடிகளே சரணம். நான் கேபி அக்ஷயஸ்ரீ, வயது 10. ஸ்லோகத்தை கற்றுக் கொடுத்தவர் சுகவனம் சுப்லக்ஷ்மி குரு. பஞ்சமூக சத்தியிலிருந்து மாத்தகஷ்ணனம் ஷ்ணபய மாம் தவ வீக்ஷிதேன மந்தாக்ஷிதேன சுஜனைக்கி அப்பரோக்ஷிதேன காமாக்ஷி கர்ம திமிரோத்கர பாஸ்கரேன ஸ்ரேயஸ்கரேன மதுபத்யுதி தஸ்கரேன. ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்லோகம். கராக்ரே வசதே லக்ஷ்மி கர மத்யே சரஸ்வதி கரமூலே து கோவிந்தா பிரபாதே கரதர்ஷனம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிகளே சரணம். நன்றி நன்றி அக்ஷயஸ்ரீ, ரொம்ப அழகா சொன்னேன் அக்ஷயஸ்ரீ. வெரி பிரில்லியன்ட், ரொம்ப ஒரு ஸ்பஷ்டமா
கான்சென்ட்ரேட் தப்பாம எவ்ரி கிளாஸ் அழகா அட்டன் பண்ணுவா அண்ட் அகெய்ன் ரொம்ப டெடிக்கேட்டடா கத்துப்பா நிறைய கத்துப்ப நீ ஃபியூச்சர்ல. நெக்ஸ்ட் ஜனனி அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஜனனி அன்மியூட் கொடுத்துருக்க, நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஜனனி ஜனனி ஓகே ஓகே அன்மியூட் பண்ணிட்டாங்க. ஜனனி நீங்க பாடலாம், ஸ்லோகம் சொல்லலாம். நீங்க சர்வலோக ஜனனி, சர்வலோக ஜனனி அன்மியூட் யுவர் ஸ்பீக்கர் அண்ட் ஸ்டார்ட் சேயிங் தி ஸ்லோகா. வி ஆர் வெயிட்டிங் ஃபார் யூ சர்வலோக ஜனனி. பண்ண முடியல, அவளுக்கு தெரியல போல இருக்கு. சர்வலோக ஜனனி, ஹா யா அன்மியூட் பண்ண முடியல மாமி. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் ரசனவதனம் தியாயே சர்வவிக்னோபசாம் வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்ரம கல்மஷம் பராசரா மஜம் வந்தே சிகதாதம் தபோனதம் வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே நமோ வை ப்ரஹ்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக ரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே நன்றி. நன்றி சர்வலோக ஜனனி. சர்வலோக ரொம்ப அழகா சொல்லுவா ஸ்பஷ்டமா. இங்க இந்த ஸ்லோகா கிளாஸ்ல என்ன பியூட்டினாக்கா, ஒரு 10 குழந்தைகள் இருக்கா, எல்லாருமே ரைட் ஃப்ரம் சாய்நிதி, சாய்நிதி இருக்கல சின்ன பொண்ணு இன்னைக்கு வரல, அவள் அப்புறம் எல்லாரும் ரொம்ப டெடிக்கேட்டடா 40 minutes கிளாஸ் எடுக்கிறோம். அப்புறம் எல்லாரும் ரிப்பீட் பண்ணுவா அண்ட் தே சென்ட் ரெக்கார்டிங் ஆல்சோ ஒன்ஸ் த கிளாஸ் இஸ் ஓவர். இப்ப ஆரம்பிச்சு 4 weeks தான் ஆறுது, மேபி ஆஸ் வி கோ more number of days இன்னும் அட்வான்ஸ்டு ஸ்லோகா எனக்கு சொல்லி கொடுக்கணும் மகாபெரிவா கிருபையில. நெக்ஸ்ட் ஐ திங்க் ஹலோ சொல்லுங்க, நெக்ஸ்ட் யார் அட்மிட் பண்ணோம்? ஆ மூணு பேர் கொடுத்திருந்தா, ஒரு நிமிஷம் பாக்குறேன். சர்வலோகஜனி ஆயாச்சு, அவ்வளவுதான். 3 ஹாசினி சாய்ராம், ஹாசினி சாய்ராம் கொடுத்திருந்தா. அவ அம்மா பேரு ஆனந்தி சாய்ராம் இருக்கு இல்லையா? ஆக்சுவலா அவங்க அவங்க லைன்ல இல்ல. ஆக்சுவலா வேற யாராவது இருக்காளா? இவா ரெண்டு பேர் தான் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தா, கன்ஃபார்ம் பண்ணிருந்தா. மூணு பேர், ஸ்வேதா, அக்ஷயஸ்ரீ, ஜனனி. அக்ஷயஸ்ரீ பாடினால அக்ஷயஸ்ரீ பாடிட்டா? ஃபர்ஸ்ட் அவதான் பண்ணு. ஆஹா, ஆயாச்சு ஆயாச்சு. இவ மூணு பேர் தான். ஆக்சுவலி என்னன்னாக்கா, சில பேர் கன்ஃபார்ம் பண்ணலை அண்ட் மேபி கிளாஸஸ் வேற கிளாஸ் இருக்கும் என்னவோ. சரி ஓகே பரவாயில்ல, நீங்க ஏதாவது பேசணுமா? நான் என்ன சொல்றேன்னாக்கா, இது வந்து லைக் க்ரோயிங் கிட்ஸ்க்கு இந்த கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன் அரௌண்ட் 10 இன்னும் நிறைய குழந்தை, சப்போஸ் இப்போ கௌரி தசகம், சிவ ஸ்தோத்திரம், அப்புறம் குரு அஷ்டோத்திரம் தான் கத்துக்கணும்னாக்கா அதுவும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த குழந்தைகளுக்கு இப்பவே இதெல்லாம் கத்து கொடுத்தோம்னாக்கா கொஞ்சம் அவளுக்கு ஓவரா இருக்கும், லைக் ஹை லெவலா இருக்கும்னு தோன்றது.
போக போக அதுவும் ஸ்டார்ட் பண்ணணும் அதுதான் என்னோட ஆசைக்கு ரொம்ப சந்தோஷம் மாமி ரொம்ப நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் இவ்வளவு பெரிய ஒரு குரூப்ல எனக்கு ஒரு பார்ட் கொடுத்திருக்காரு பெரியவா அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மகாபெரிவாளுக்கு அது நீங்க உங்கள்கிட்ட பேசினால அதுவும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னாக்கா ஸ்ரீனிவாஸ் அண்ணாட்ட பேசினப்போ நிதானமா 40 minutes அவர் கேட்டார் எல்லாம் அண்ட் இமீடியட்லி நீங்க அக்ரி பண்ணது ஒண்ணுமே யோசிக்காதுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரு மிராக்கிள் தான் நம்ம இன்னைக்கு பேசினது என்னவோ தோணித்து சடனா நான் உங்களுக்கு கால் பண்ணேன் கட் ஆகாம நானும் பேசிட்டு இருந்தேன் உங்கள்கிட்ட அண்ட் எல்லாம் நல்லபடியா ஸ்டார்ட் ஆச்சு ஒரு இதே மாதிரி கண்டினியூ ஆகணும் நிறைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் மினிமம் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துல ஒரு 20 குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தா ஒரு ஜெனரேஷன்ல நம்ம 1%க்காவது நம்ம கல்ச்சர் ட்ரெடிஷன் என்னால முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு கொடுக்கணும் அவளுக்கு மகாபெரிவாசனம் மகாபெரிவாசனம் ரொம்ப நன்றி மாமி சந்திரமணி மாமா நீங்க அன்மியூட்ல தானே இருக்கேன் சந்திரமணி மாமா நீங்க கொஞ்சம் பேசுறீங்களா அவ எவ்வளவு ஸ்பஷ்டமா சொல்ற அதே ஸ்பஷ்டத்தை வந்து குழந்தைகளுக்கும் அவ வர வச்சிருக்கா அதுதான் அங்க இருக்கிற டீச்சிங் இது டீச்சிங்லும் இருக்கு நாட் ஓன்லி டீச்சிங் அந்த டீச்சிங் பண்றதை வந்து அந்த குழந்தைகளும் லேர்ன் பண்றதை பத்தால அந்த லேர்னிங் ஆல்சோ ரெண்டுமே டீச்சிங் இது பட்டு பர்ஃபெக்ஷன் பர்ஃபெக்டு அண்ட் லேர்னிங் பர்ஃபெக்ஷன் ரெண்டுமே அங்கே அமைஞ்சதுனால்தான் இவெல்லாம் வந்து நல்லா பாடம் முடிஞ்சுது ஸோ ஒருத்தரமா நல்லா சொல்லி கொடுக்குறா இருந்து கேட்குறவா நல்லா கேட்காம இருந்தால் அவளுக்கும் சோபிக்காது அதே இந்த இடத்துல ஏதாச்சும் ரெண்டுமே ஒன்றா கலந்து போயிடுச்சு அது ரொம்ப நல்ல இதுவாக நடந்திருக்கு ஸோ அவளுக்கு நம்ம குரூப் சார்பில் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் பெரியவாளுடைய அனுகிரகம் அவளுக்கு கிடைக்கிறதுக்கு எல்லாம் பிரார்த்தனை பண்ணிப்போம் ரொம்ப நன்றி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதே எனக்கு ஒரு பாக்கியம் ஏதோ பண்ணிருக்கேன் சோ கூட இருக்கிறதுக்கு உங்களோட பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நான் கொடுத்து வச்சிருக்கேன் அதே மாதிரி குழந்தைகளும் அப்புறம் பேரண்ட்ஸ் எஸ்பெஷலி இதெல்லாம் நடக்கிறதுனாக்கா பேரண்ட்ஸ் இனிஷியேட் பண்ணி அவ அந்த டைம் ஒதுக்கி குழந்தைகளுக்கு இனிஷியேட் பண்றா அதுதான் ரொம்ப ஒரு அப்ரிசியேட்டிங் ஒரு திங் பிகாஸ் பேரண்ட்ஸ் எல்லாரும் அவவா பிஸி இருக்கா ஆனாலும் பக்கத்துல உட்காந்து இன்டர்நெட் போகாம அந்த அன்மியூட் பண்றதுக்கு சொல்லி கொடுத்து தட் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் ஏன்னா அம்மா அப்பாவோட சப்போர்ட் இல்லாதக்கு குழந்தைகளுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் வரவே வராது ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரொம்ப தேங்க்ஸ் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப தேங்க்ஸ் அடுத்தது ஜெயலட்சுமி மேடம் வந்து அவங்க வேற ஒரு நம்பர்ல இருந்து வந்திருக்கதா சொல்லிருக்காங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் இப்ப கனெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஜெயலட்சுமி மாமே நீங்க ட்ரை பண்ணுங்க ஹலோ அன்மியூட் பண்ணி ஜெயலட்சுமி மாமே உங்க வீங்க உங்க இது பரல எனக்கு எதுவுமே கிடைக்கல இங்க இப்போ வந்தாச்சு பாடட்டுமா பாடுங்க பாடுங்க பந்தளத்து பரம்பரையில் வந்துதித்த ஐயப்பா சிந்தையிலே குடிகொண்ட சிங்கார ஐயப்பா பந்தளத்து பரம்பரையில் வந்துதித்த ஐயப்பா சிந்தையிலே குடிகொண்ட சிங்கார ஐயப்பா செந்தூர வடிவழகை செந்தமிழில் பாடவதாம் செந்தூர வடிவழகை செந்தமிழில் பாட வந்தாம் உந்தன் முகம் காண வந்தோம் காந்தமலை ஏறி வந்தோம் உந்தன் முகம் காண வந்தோம் காந்தமலை ஏறி வந்தோம் பந்தளத்து பரம்பரையில் வந்துதித்த ஐயப்பா சிந்தையிலே குடிகொண்ட சிங்கார ஐயப்பா கார்த்திகை மாதத்திலே மாலையிட்டோம் காலையும் மாலையுமாய் பூசையிட்டோம்
கார்த்திகை மாதத்திலே மாலையிட்டோம், காலையும் மாலையுமாய் பூசையிட்டோம், மகர மாதத்திலே மலையடைந்தோம், மகர மாதத்திலே மலையடைந்தோம், மகர ஜோதியிலே யமை மறந்தோம், உன் மகர ஜோதியிலே யமை மறந்தோம், அந்தளத்து பரம்பரையில் வந்துதித்த ஐயப்பா, சிந்தையிலே குடிகொண்ட சிங்கார ஐயப்பா, சிந்தையிலே குடிகொண்ட சிங்கார ஐயப்பா, சிந்தையிலே குடிகொண்ட சிங்கார ஐயப்பா. நன்றி மகாபெரிவா சரணம். நன்றி ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். சந்திரமணிமா சந்திரமணிமா ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. இந்த பூஜைக்கு வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி. இந்த பூஜையை வந்து எல்லாரும் பார்த்து ரசிச்சேல் பசங்கள்லாம் நல்லா பாடினா, ஜெயலட்சுமி மேடமும் மீரா கோபாலகிருஷ்ண மேடமும் நல்லா பாடினா, எல்லாரையும் கேட்டேல் அப்புறம் மாமா வந்து அருமையாக பேசினா, குழந்தைங்கள்லாம் என்கரேஜ் பண்ணா, இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த கலந்துட எல்லாருக்கும் நன்றி. ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர மகாபிரிவா சரணம். அடுத்தது வந்து அனுஷா பூஜை இருக்கு 20ஆம் தேதி, எல்லாம் வந்து கலந்துக்கோங்க. அது வந்து வசந்தி ராதா கிருஷ்ணன் அவத்துல நடக்க போறது, அதுல வந்து எல்லாரும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். அது வந்து 20ஆம் தேதி 20th July வசந்தி ராதா கிருஷ்ணன் நம்ம டிவோட்டி அவத்துல கொண்டாடுறோம். இப்ப இந்த வந்து ஃபர்ஸ்ட் வந்து போன மாசம் அனுஷமும் இந்த ஆதிசங்கர ஜெயந்தியும் இப்ப எங்கத்துல கொண்டாடணும். அதுக்கு அடுத்தது வந்து அந்த பூஜை வந்து நம்ம ஒவ்வொரு டிவோட்டி ஆத்துல நடக்க போறது. நெக்ஸ்ட் வந்து வசந்தி ராதாகிருஷ்ணன் அவாத்தில் நடக்க போறது. எல்லாருக்கும் எல்லாரும் அதுக்கும் வந்துருங்க, வந்திருந்து பூஜை எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். அருள் தரும் மகாபிரிவா சரணம். ஜெய ஜெயசங்கர் ஹர ஹர சங்கர மகாபிரிவா சரணம். சந்திரசேகர சந்திரசேகரமஸ்தேந்திர அத்வைதானந்தபரிதம் சாதூனாம் உபகாரினம் சந்திரசேகர